இன்றைக்கி துரைச்சாமினாரில் தான் ஒரு ஏசி மாட்ட போயிருந்தோம். இந்த அப்பார்ட்மெண்ட் உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக பிளான் பண்ணி ஏசி வைக்கிறதுக்கு ஏணி மாதிரி போட்டிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் மாட்டுறோம், ஒரு கயரை போட்டு ஏசி ஈஸியாக எடுத்து வச்சிட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் மாட்டுறவங்களும் மேலே தான் வச்சுருக்காங்க. தேர்ட் ஃப்ளோரில் மாட்டுறவங்களும் அப்படியே ஈஸியாக வச்சுருக்காங்க. இந்த ஏணி போடுறதுனால நம்ம ஏறி இறங்கி ஈஸியாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ஏசி வாங்குகிற எல்லாருமே யோசிக்கிறது, இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாரெல்லாம் காப்பர் பீப்பை போட்டு எக்ஸ்ட்ரா மாடியில் வைக்கணுமே அப்படின்னு. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பக்காவாக பிளான் பண்ணி ஏணி மாதிரி வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கும் ஏசியை வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கும் நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா சர்வீஸ் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அதே ஒர்க்கை பண்ணிவிட்டு ஈஸியாக அந்த ஏணிலே வந்து சின்னதாக கீழே ஒரு கோக்காலியை போட்டு இறங்கி வேலையை முடிச்சிட்டோம். தேங்க்யூ.